லைவ் போயிடுறேன். லைவ் போயிடுறேன். லைவ் போயிடுறேன். கிருஷ்ணா ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. ओके 790 இல்லையா பேஜ் நம்பர் 91 மாதாஜி. இதன் பின் மித்ரவிந்தா கூறினாள், அன்பார்ந்த திரௌபதியே, என் சுயம்பரத்தின் போது பல அரச குமாரர்கள் வந்து குழுமியிருந்தார்கள். பகவான் கிருஷ்ணரும் அங்கு வந்து அங்கிருந்த அரச குமாரர்களை எல்லாம் தோற்கடித்து என்னை தன் சேவகியாக ஏற்றுக்கொண்டார். நாய்களின் கூட்டத்திலிருந்து மானை சிங்கம் கவர்ந்து செல்வது போல கிருஷ்ணர் என்னை துவாரகைக்கு எடுத்து சென்றார். அப்போது அவரிடம் சண்டையிட்ட என் சகோதரர்கள் தோற்று போனார்கள். கிருஷ்ணரின் சேவகியாக வேண்டும் என்ற என் அவா இவ்வாறு பூர்த்தியாகிறது. பின்னர் சத்யா பேசினார். அன்பார்ந்த திரௌபதியே, என் சுயம்பரத்திற்காக என் தந்தை ஒரு சபையை கூட்டி எனக்கு வரவிருக்கும் கணவரின் பலத்தையும் வீரத்தையும் பரிசோதிக்கும் பொருட்டு என்னை மணக்க விரும்புவர்கள் பயங்கரமான 7 எருதுகளுடன் போரிட வேண்டும் என்று நிபந்தனை விடுத்தார். எருதுகளை அடக்க பலர் முயன்றார்கள். என்றாலும் இயலாதவர்களாய் வீடு திரும்பி சென்றார்கள். பகவான் கிருஷ்ணர் வந்த எருதுகளை விளையாட்டு பொருட்களை போல் கையாண்டு அவற்றின் மூக்கில் சரடேற்றி குழந்தைகள் ஆட்டுக்குட்டிகளை பிடிப்பது போல் அடக்கினார். என் தந்தை மனம் மகிழ்ந்து கிருஷ்ணருக்கு என்னை மிகுந்த ஆடம்பரத்துடன் அழைத்து வந்தபோது பல அரச குமாரர்கள் அவரை தாக்கினார்கள். ஆனால் கிருஷ்ணர் அவர்களை எல்லாம் தோற்கடித்தார். இவ்வாறு கிருஷ்ணரின் பாத கமலங்களில் சேவை செய்யும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. பின்பு பத்ரா கூறினாள், அன்புள்ள திரௌபதியே, பகவான் கிருஷ்ணர் என் தாய்மாமனின் மகனாவார். அதிர்ஷ்டவசமாக நான் அவரின் தாமரை பாதங்களால் ஈர்க்கப்பட்டேன். என் உணர்வுகளை புரிந்து கொண்ட என் தந்தை என்னை கிருஷ்ணருக்கு மனமுடித்து வைத்து ஒரு அசௌனி சேனையும் பல சேதி பெண்களையும் மற்ற அரசு சின்னங்களையும் பரிசாக கொடுத்து விமர்சையாக திருமணத்தை நடத்தினார். வரும் பிறவிகளிலும் கிருஷ்ணரின் பாத கமலங்களில் சரணடையும் பேர் எனக்கு கிடைக்குமா என்பதை நான் அறியேன். எனினும் என் மறு பிறவிகளில் நான் கிருஷ்ணரின் பாதார விந்தங்களை மறவாமல் இருக்க வேண்டும் என்று அவரிடம் பிரார்த்திக்கின்றேன். அதன் பின் லக்ஷ்மணா பேசினார். அன்பார்ந்த அரசியை, பகவான் கிருஷ்ணரின் லீலைகளின் பெருமை பற்றி நாரதர் கூறுவதை நான் பலமுறை கேட்டிருக்கின்றேன். ஸ்ரீதேவியான லக்ஷ்மியும் கிருஷ்ணரின் பாத கமலங்களில் ஈடுபாடு கொண்டிருந்தாள் என்று நாரதர் கூறிய போது அவரின் பாதார விந்தங்களில் சரணடைய வேண்டும் என்ற ஆவல் என்னுள் எழுந்தது. ஏற்கனவே நான் அவரை பற்றி எண்ணிக்கொண்டிருந்ததால் இந்த ஆவல் மேலும் தீவிரமடைந்தது. என்னிடம் மிகுந்த அன்பு கொண்டிருந்த என் தந்தை என் விருப்பத்தை அறிய வந்த போது என் சுயம்பரத்துக்கான திட்டத்தை வகுத்தார். அது உன் தந்தை உனக்கு ஏற்படுத்திய சுயம்பரத்தை ஒத்திருந்தது. சுயம்பரத்தின் போது என்னை விரும்பும் அரசகுமாரன் தன் அம்புகளால் ஒரு மீனின் கண்களை துளைக்க வேண்டும்.
உன் சுயம்பரத்திற்கும் என்னுடையதற்குமான வித்தியாசம் என்னவென்றால், உனக்கான போட்டியில் மீன் எல்லோரும் காணுமாறு உயரத்தில் திறந்தபடி தொங்கவிடப்பட்டிருந்தது. ஆனால் என் விஷயத்தில் மீனை துணியால் மூடி அதன் பிம்பம் மட்டும் கீழிருந்த தண்ணீர் தொட்டியில் தெரியும்படி செய்திருந்தார்கள். இந்த விசேஷ ஏற்பாடு பற்றிய செய்தி நாடெங்கும் பரவியது. பல அரசகுமாரர்கள் நாட்டின் பல திசைகளிலிருந்து வந்து சுயம்பர மண்டபத்தில் குழுமியிருந்தார்கள். ஒவ்வொருவரும் என்னை மனைவியாக்கிக் கொள்ள விரும்பி மீனின் கண்களை துளைப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த வில்லை எடுத்து முயற்சி செய்தார்கள். பலரால் வில்லில் நாணேற்றக் கூட முடியவில்லை. ஒரு சிலர் வில்லின் ஒரு முனையில் கயிற்றை கட்டி மறுமுனையில் அந்த பொருத்த முயன்ற போது சற்றே வளைந்த வில் விடுபட்டதால் ஏற்பட்ட அதிர்வினால் தாக்கப்பட்டு கீழே விழுந்தார்கள். என் சுயம்பரத்துக்கு வந்திருந்த மகா வீரர்களில் ஜராசந்தன், அம்ஸ்டன், சிசுபாலன், பீமசேனன், துரியோதனன், கர்ணன் ஆகியோரும் இருந்தனர். இவர்களால் வில்லில் நாணேற்ற முடிந்ததென்றாலும் மூடப்பட்டிருந்த மீனின் பிரதிபிம்பத்தின் உதவியால் மீனின் கண்களை அம்பால் துளைப்பது சாத்தியமாகவில்லை. புகழ்பெற்ற பாண்டவர் வீரர்களுள் ஒருவனான அர்ஜுனன் நீரில் தெரிந்த பிம்பத்தின் உதவியால் மீன் இருந்த இடத்தை சரியாக கண்டு அம்பை எய்தாலும் அது மீனின் கண்களில் படாமல் போயிற்று. என்றாலும் அவனின் அம்பு மீனின் மேல் பட்டதால் மற்ற வீரர்களை விட அவன் மேலானவன் என்பது தெளிவாயிற்று. முயற்சியில் தோல்வியுற்ற வீரர்கள் மண்டபத்தை விட்டு வெளியேறினர். சிலர் முயற்சி செய்யாமலேயே வெளியேறினார்கள். இறுதியில் பகவான் கிருஷ்ணர் வில்லை கையில் எடுத்து ஒரு குழந்தை பொம்மையுடன் விளையாடுவது போல் அனாயசியமாக நாணேற்றி அம்பை பொருத்தி மீனின் பிரதிபிம்பத்தை ஒரு முறை மட்டும் பார்த்து அம்பால் அதன் கண்களை துளைத்து மீனை தரையில் வீழ்த்தினார். கிருஷ்ணரின் இந்த வெற்றி நண்பகல் அபிஜித் எனும் சுபவேளையில் நடந்தேறியது. அப்போது ஜெய ஜெய என்ற கோஷம் உலகெங்கும் ஒலித்தது. வானவர்கள் மத்தளங்களை இசைத்தார்கள். தேவர்கள் மனமாறி புரிந்தனர். அது சமயம் நான் கால் சலங்கைகள் ஒலிக்க மணிமண்டபத்தில் பிரவேசித்தேன். நான் புதிய பட்டாடைகளை அணிந்திருந்தேன். மலர்கள் என் முடியை அலங்கரித்திருந்தன. கிருஷ்ணரின் வெற்றி என்னை புலகாங்கிதமடைய செய்தது. நான் ஆனந்தத்தில் மூழ்கியிருந்தேன். என் முகத்தில் புன்னகை தவழ்ந்தது. சுருண்ட முடிகளால் சூழப்பட்டிருந்த என் முகமண்டலம் என் காதணிகளின் ஒளியை பிரதிபலித்து பிரகாசித்தது. நான் மெதுவாக நடந்து சென்று கையிலிருந்த அழகிய பொன்மாலையை என் பகவானின் கழுத்தில் சூட்டினேன். ஏற்கனவே பகவான் கிருஷ்ணரிடம் நான் என் மனதை பறிகொடுத்திருந்ததால் அவருக்கு மாலையிட்டதை பெரும் வெற்றியாக கருதினேன். அவரின் கழுத்தில் நான் மணமாலையை சூட்டியதும் மிருதங்கம், படகங்கம், சங்கங்களும் மத்தளங்களும் வேறு பல இசைக்கருவிகளும் ஒலிக்க பாணர்கள் இன்னிசை எழுப்ப நடன கலைகளில் சிறந்த ஆண் பெண் கலைஞர்கள் நர்த்தனம் ஆடினார்கள். மண்பார்ந்த திரௌபதி. அதே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ நம்ம இந்த அத்தியாயத்துல என்ன படிக்கிறோம்னா கிருஷ்ணரின் ராணியரை திரௌபதி சந்தித்தல். இதுல ஒவ்வொருத்தருமே எவ்வாறு கிருஷ்ணரை வந்து அடைந்தார்கள் இல்லையா, திருமணம் செய்து கொண்டார்கள், அவங்களுக்கான இந்த சுயம்பரத்துல என்னெல்லாம் நிகழ்ந்தது. சோ அந்த சுயம்பரத்துல கிருஷ்ணர் மாத்திரமே அதுல வந்து அந்த போட்டியில வெற்றி பெறக்கூடிய அந்த வாய்ப்பு இதெல்லாமே வந்து நிகழ்ந்த வண்ணம் இருந்தது. வந்து மேலும் அவரையே தனக்கு வந்து அர்ப்பணித்தவர்கள், அவரை பார்க்காமலே இல்லையா, யார் அதுல ஃபர்ஸ்ட் ருக்மிணி தாயார் தான் இல்லையா. அதே மாதிரி இவங்களும் அதே மாதிரிதான் வந்து அவரை காணாமலே அவருடைய வந்து மனதை வந்து பறிகொடுத்தவர்கள். மேலும் அவரையே வந்து மணந்து கொள்ளணும்ன்ற அந்த எண்ணம். சோ இப்படி இந்த அளவுக்கு வந்து சோ எப்படி திரௌபதிக்கு வந்து அந்த சுயம்பரம் நடந்ததோ அதே போன்ற சுயம்பரம் இங்கே நடந்தது. அங்கே மேல வந்து மீன் வந்து தெரிந்தது இல்லையா, அதோட பிம்பம் கீழே பார்த்து வந்து அர்ஜுனன் குறி வைத்தார். இங்க அர்ஜுனருக்கு கூட அதுல வந்து வெற்றி கொள்ள முடியவில்லை என்பதை வந்து இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. சோ ஏன்னா அத மீனையே வந்து ஒரு துணியில வந்து கட்டி அந்த துணிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மீனுடைய கண்ணுக்கு நோக்கணும்னா அது அவ்வளவு சுலபமான விஷயமே கிடையாது இல்லையா. சோ அதையுமே பகவான் வெற்றி கொண்டார் அப்படிங்கிறது வந்து இப்போ பகவானுடைய நிலையை வந்து நாம பார்த்துக்கோம் இல்லையா. we should understand the position of the supreme இல்லையா. எஸ், அடுத்து வேற யாரும் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கவா மாதாஜி? நான் படிக்கவா மாதாஜி? அன்பார்ந்த திரௌபதியே, பகவான் கிருஷ்ணரை நான் என் வணக்கத்திற்குரிய கணவனாக ஏற்றுக்கொண்ட போது அவரும் என்னை தன் சேவகியாக ஏற்றுக்கொண்டார்.
அப்போது தம் காம இச்சை நிறைவேறாமல் போனதால் ஏமாற்றமடைந்த அரசகுமார்கள் கோபமுற்று குழப்பம் விளைவிக்கலானார்கள். ஆனால் என் கணவர் அவர்களை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் 4 கைகளுடைய நாராயண வடிவை மேற்கொண்டு என்னை தம் ரதத்தில் அமர்த்தியபடியே புகழ்பெற்ற தம் சாரங்கச தனுஷை கையில் எடுத்தார். ஆனால் அவரின் திறமை வாய்ந்த சாரதியான தாருகன் ஒரு கணம் தாமதிக்காமல் துவாரகையை நோக்கி மிக விரைவாக ரதத்தை செலுத்தினான். இவ்வாறாக சிங்கம் மானை கவர்ந்து செல்வது போல என் பகவான் என்னை அந்த அரசகுமார்களிடமிருந்து விரைவாக பறித்து சென்றார். எனினும் சில குமாரர்கள் நாங்கள் செல்வதை தடுக்க முயன்றார்கள். அது சிங்கத்தின் வழியில் நாய்கள் குறுக்கிடுவது போல் இருந்தது. அப்போது கிருஷ்ணரின் சாரங்கம் எனும் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்புகள் எதிர்த்து வந்த அரசகுமாரர்களின் கைகளையும் கால்களையும் சிலரின் சிரசுகளையும் துண்டித்தன. மற்றவர்கள் உயிருக்கு பயந்து போர்க்களத்தை விட்டு தப்பியோடினர். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் உலக புகழ் வாய்ந்த துவாரகாபுரிக்கு என்னை இட்டு சென்ற போது சூரியனை போல பிரகாசித்தார். துவாரகாபுரி மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டு விளங்கியது. எண்ணற்ற தோரணங்களும் கொடிகளும் நகரின் பல பகுதிகளையும் வாயில்களையும் அடைந்திருந்ததால் சூரிய கிரணங்கள் நகரனில் புக முடியாமல் இருந்தது. என் தந்தை என்னிடம் மிகவும் அன்பு கொண்டிருந்தார் என்பதை நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். எனவே கிருஷ்ணரை கணவராக அடைய வேண்டுமென்ற என் எண்ணம் பூர்த்தி அடையாதிருந்ததை கொண்டாடும் வகையில் என் கம்பளங்கள் போன்ற பொருட்களை பரிசாக கொண்டாடும் வகையில் என் தந்தை நண்பர்களுக்கு உயர்ந்த ஆடைகள், ஆபரணங்கள், கம்பளங்கள் போன்ற பொருட்களை பரிசாக அளித்தார். பகவான் கிருஷ்ணர் எப்போதும் தன்னிறைவு பெற்றவர் என்றாலும் என் தந்தை தன் சுய விருப்பத்தின்படி கிருஷ்ணருக்கு பல வகையான செல்வங்களையும் படை வீரர்களையும் யானைகளையும் குதிரைகளையும் ரதங்களையும் அரிய பல ஆயுதங்களையும் பரிசாக அளித்தார். இவற்றையெல்லாம் என் தந்தை கிருஷ்ணருக்கு மிகுந்த உற்சாகத்துடன் அளித்தார். அன்பார்ந்த அரசியே, என் முந்தைய பிறவியில் அதிசயத்தக்க பல புண்ணிய காரியங்களை செய்ததன் பலனாக இந்த வாழ்வில் முழுமுதற் கடவுளின் இல்லத்தில் பணிபுரியும் சேவைகளின் ஒருவராக இருக்கும் பாக்கியத்தை நான் பெற்றேன் என்பதை அப்போது உணர்ந்தேன். மாதாஜி படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஓகே, படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன். பகவான் கிருஷ்ணரின் முக்கிய மனைவியர் பேசி முடித்த பின் அவரின் 16,000 ராணியரின் சார்பில் ரோஹிணி தாங்கள் கிருஷ்ணரின் மனைவியரான சம்பவத்தை விவரித்தாள். அன்பார்ந்த அரசியே, பௌமாசுரன் என்பவன் உலகம் முழுவதையும் வென்றபோது ஆங்காங்கிருந்த அழகிய இளவரசிகளை சிறைப்பிடித்து தன் அரண்மனையில் அடைத்து வைத்திருந்தான். இவ்வாறு நாங்கள் சிறை செய்யப்பட்ட செய்தி பகவானாகிய கிருஷ்ணருக்கு கிடைத்தவுடன் அவர் பௌமாசுரனுடன் போரிட்டு எங்களை விடுவித்தார். பகவான் கிருஷ்ணர் பௌமாசுரனையும் அவரின் சேனா வீரர்கள் அனைவரையும் கொன்றார். எங்களில் எவரையும் மனைவியாக ஏற்றுக்கொள்ளும் அவசியம் அவருக்கு இல்லாமல் இருந்தும் எங்களின் வேண்டுகோளுக்கிணங்கி 16,000 எண்ணிக்கையிலான எங்கள் அனைவரையும் தம் மனைவியராக ஏற்றுக்கொண்டார். எங்களுக்கு இருந்த ஒரே தகுதி நாங்கள் எப்போதும் கிருஷ்ணரின் பாத தாமரைகளை எண்ணியிருந்தோம் என்பது மட்டுமே. பிறப்பு இறப்பு எனும் சுழலின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கு இது சிறந்த வழியாகும். அன்பார்ந்த திரௌபதியே, நாட்டையோ சாம்ராஜ்யத்தையோ அல்லது ஸ்வர்க்கத்தையோ அடைய விருப்பம் எங்களுக்கு இல்லை. இவ்விதமான லௌகீக செல்வங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆவல் எங்களுக்கு இல்லை. யோக சித்திகளை பெற வேண்டும் அல்லது பிரம்மதேவனின் உயர் பதவியை அடைய வேண்டும் என்ற ஆசையும் எங்களுக்கு இல்லை. சாலோக்கியம், சாஷ்டி, சாமிபியம், சாயுஜ்ய ஆகிய முக்தி நிலைகளை பெற வேண்டும் என்றும் நாங்கள் விரும்பவில்லை. இந்த சிறப்புகளில் எதுவும் எங்களை ஈர்க்கவில்லை. பிறவிதோறும் பகவான் கிருஷ்ணரின் பாதத்தூளியை தன் மார்பில் தாங்கியிருப்பதையே விரும்பினாள். விருந்தாவனத்தில் பசுமைக்கும் சிறுவனாக கிருஷ்ணர் வளவரும்போது அவரின் பாத கம்மங்களில் படியும் தூசியை பெறுவதற்கு மட்டுமே நாங்கள் விரும்புகிறோம். விருந்தாவன தெருக்களில் புல் பூண்டாக இருந்து கிருஷ்ணரின் பாத கம்மலங்களால் மிதிக்கப்படுவதையே முக்கியமாக கோபியர்களும் ஆயர்களும் ஆதிவாசி பெண்களும் மிகவும் விரும்புகிறார்கள். அன்பார்ந்த அரசியே, ஒவ்வொரு பிறவியிலும் இவ்வாறு இருப்பதையே நாங்கள் விரும்புகிறோம். வேறு விருப்பம் எதுவும் எங்களுக்கு இல்லை.
பக்தி வேதாந்தா எழுதிய கிருஷ்ணா என்னும் நூலின் 83ஆம் அத்தியாயமான கிருஷ்ணரின் ராணியரை திரௌபதி சந்தித்தல் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகான இது. So, இந்த இந்த ஒரு அத்தியாயத்துல நாம் என்ன படிக்கிறோம்னாக்கா, திரௌபதி வந்து கிருஷ்ணருடைய ராணியர் எல்லாருமே சந்திக்கிறாங்க. அதுல ஒவ்வொரு ராணியருமே எவ்வாறு அதாவது கிருஷ்ணரை மனம் செய்து கொண்டார்கள், அந்த சூழல் எப்படி இருந்தது, அதற்காக கிருஷ்ணர் என்ன பண்ணார் இல்லையா, போரிட்டார், மேலும் வந்து அந்த போட்டியை வந்து வெற்றி கொள்றது, இது எல்லாமே செய்திருக்கார். ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே அவருடைய மேன்மையான நிலை, மேலும் இந்த ராணியர்கள் கூட வந்து தான் அதாவது அவரை கணவராக அடைந்தோம் என்று சொல்கிறார்கள். நாங்கள் வந்து அவருக்கு ஒரு சேவகி என்று தான் சொல்றோம். we are all servant இல்லையா, தாசி அப்படிங்கிறது தான் நம்ம. அதனாலதான் நம்ம வந்து எப்பவுமே இறைவனுக்கு தொண்டு புரியறது நாம் ஒரு சேவகி, தாசி என்று சொல்லப்படுகிறது. ஸோ மேலும் இந்த மனைவியர்களாக வந்தவங்க கூட அவங்களுக்கு பெரிதான செல்வ வளமோ இல்ல எதன் மீதுமே அவங்களுக்கு ஈடுபாடு கிடையாது. வெறுமனே இறைவனுடைய அதாவது அந்த பரம்பொருளுடைய திருவடிகள்ல இருக்கக்கூடிய தூசி ஒன்று போரும் இல்லையா, அவருடைய பாதம் பட்ட அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு புல் பூண்டா கூட இருந்தா போரும் இல்லையா. எப்படி விருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய ஆயர்களும் சரி, அடுத்து வந்து கோபியர்களும் சரி, பகவானத்தில் எவ்வாறு அவர்கள் வந்து தங்களுடைய மனதை லயித்திருந்தார்களோ, அந்த இடத்துல வந்து இட் இஸ் நாட் எ மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம் இல்லையா, பௌதிக தலமே கிடையாது, வெறுமனே ஆன்மீக தலம். மனதை இறைவனுடைய திருவடிகள்ல வந்து சமர்ப்பிக்கக்கூடிய அத்தகைய மனசு, அப்படிப்பட்ட மனசு பிறவிதோறும் வந்தாலும் போருன்றதான் அவங்க வந்து வேண்டிக்கிறாங்க. தேர் ஆல் எட்டர்னல் ரிலேஷன்ஷிப்ஸ் தான். ஆனாலுமே அவங்க வந்து நாங்கெல்லாம் நித்திய சூரிகள் என்று என்னைக்குமே அவங்க சொல்லிக்கல. இன்னொரு இதுலயுமே அவதாரத்துல வரும்பொழுது கூட நாங்க எப்பொழுதுமே பகவானுக்கு தொண்டு புரியக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை நாங்க பெறணும் அப்படிங்கிற மட்டும்தான் அவங்க வேண்டிக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்து என்னன்னாக்கா, நாம் இந்த உலகாயுத விஷயங்கள்ல வந்து நம்ம எவ்வளவு ஈடுபாடு கொண்டிருக்கிறோமோ அவ்வளவுமே நாம இறைவன் பாதங்கள் இடத்துல அடையறதுக்கான மார்க்கம் வந்து வெகு தூரத்துல வச்சிருப்போம்னு அர்த்தம். எப்ப நாம இந்த உலகாயுத விஷயங்களை வந்து இது உலகாயுத விஷயம் இது இல்லையா அப்படின்னு வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த தன்மை, மேலும் வந்து நாம இதுல எந்த அளவுக்கு நம்ம வந்து ஈடுபாடு வைக்கணுமா வேணாமான்ற அந்த ஒரு அந்த கருத்துக்களை வந்து நம்ம கண்டிப்பா அலசி ஆராயணும் இல்லையா. உலகாயுத விஷயங்களை உலகாயுத விஷயமாகவே கையாண்டு விட வேண்டும், அவ்வளவுதான். அதனோட நம்ம போயிட்டு நம்ம ஒட்டிக்கவே கூடாது இல்லையா. அதனால பௌதீக லாபத்தை நோக்கி நாம வந்து செயல்படவே கூடாது. இந்த இந்த உலகத்துல நம்ம வாழும் பொழுது அனைத்துமே வந்து நமக்கு வந்து தற்காலிகமானது அப்படிங்கிற எண்ண ஓட்டத்தை கொண்டு நாம அதை நம்முடைய கடமையாக மட்டுமே ஆற்ற வேண்டும் என்ற அத்தகைய ஒரு மனப்பக்குவத்தை கொண்டு நம்ம செயல்படும். அப்போ நம்ம அது இறைவன் நமக்கு கொடுத்திருக்க கடமை என்று ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம அதனுடைய பலன்கள் மீது பற்றே வராத வந்து மனப்பக்குவத்தை நமக்கு வரவழைக்கும். ஆனா இது எல்லாமே பயிற்சி செய்யணும். ஒரு நாள்ல வந்து நம்ம மாறவே மாட்டோம் நம்ம இல்லையா. we have to render service. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அந்த மனப்பக்குவமும் வந்து நமக்கு வந்து சேரும். ஓகே, அடுத்து வாசுதேவர் நடத்திய யாகங்கள் படிக்கலாமா இல்ல அடுத்த வாரம் பார்க்கலாமா? நீங்க எப்படி சொன்னாலும் மாதாஜி, படிக்கலாம், வேண்டாம்னா நான் அடுத்த வாரம். 2 பக்கம் படிக்கலாம் மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணிட்டு அடுத்த வாரம் நாங்க படிச்சுக்கிறோம். ஃபைன் ஃபைன் ஃபைன், படிங்க மணிமேகலை மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. எந்த பேஜ் மாதாஜி, எந்த பேஜ் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு, படிங்க பிரபு. 796 பிரபு பக்கம். ஆமா, 84 பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 96 வசுதேவர் நடத்தி அத்தியாயம் 84. அத்தியாயம் 84 வசுதேவன் நடத்திய யாகங்கள். சூரிய கிரகணத்தின் போது குருஷேத்திரம் வந்திருந்த பெண்கள் குந்தி, கந்தாரி, திரௌபதி, சுபத்திரை மற்றும் பல அரசர்களின் ராணியரும் அடங்குவர். பிருந்தாவனத்தில் கோபியரும் வந்திருந்தார்கள். பகவான் கிருஷ்ணரின் பல்வேறு ராணியர் தாம் கிருஷ்ணரை கணவராக அடைய மற்ற நிகழ்ச்சிகளை விவரித்துக் கொண்டிருந்த போது குருவம்சத்தை பெண்கள் ஆச்சரியத்துடன் கேட்டுக் கொண்டிருந்தார்கள். கிருஷ்ணரின் ராணிகள் அனைவரும் அவரிடம் மிகுந்த அன்பும் பிறகும் கொண்டிருந்ததை அவர்கள் மிகவும் பாராட்டினார்கள். கிருஷ்ணரின் மனைவியர் அவரிடம் வந்து வைத்திருந்த பாசத்தின் ஆழத்தை அறிந்தபோது குருவம்ச பெண்கள் கண்களில் கண்ணீர் அடக்க முடியாமல் பெறுகின்றனர். குருஷேத்திரம் வந்திருந்த ஆண்களும் பெண்களும் அவர்களிடையே உரையாடி கொண்டிருந்த போது பல திசைகளிலிருந்து முக்கியமான முனிவர்களும் துறவிகளும் கிருஷ்ணரையும் பலராமரையும் காணும் நோக்கத்துடன் அங்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் முக்கியமான முனிவர்கள் கிருஷ்ண துவையினர்
தெய்வான வியாசர், நாரதமுனி, சியவனானர், தேவலர், அசிதர், விஸ்வாமித்திரர், சதானந்தர், பரத்வாஜர், கௌதமர், பரசுராமர், வசிஷ்டர், காலவர், பிருகு, புலஸ்தியர், கஷ்யபர், அத்ரி, மார்க்கண்டேயர், பிரகஸ்பதி, திரிதர், ஏகதர், ஜனகர், சனநந்தனர், சனாதனர், சனத்குமாரர், அங்கிரர், அகஸ்தியர், யாக்ஞவல்கியர், வாமதேவர் ஆகியோர். ஹரே கிருஷ்ண வழியான படி சொல்றேன். ஓகே. முனிவர்களும் துறவிகளும் வரக்கண்டதும் மகாராஜா யுதிஷ்டிரர், பாண்டவர்கள், கிருஷ்ண பலராமர் ஆகியோரும் மற்ற அரசர்களும் தத்தம் ஆசனங்களிலிருந்து எழுந்து உலகம் போற்றும் மாமுனிவர்களை தலைவணங்கி மரியாதையுடன் வரவேற்று அவர்களை தகுந்த ஆசனங்களில் அமரச் செய்து பாதங்களை கழுவினார்கள். ருசிகரமான பழங்களும் மாலைகளும் தூபங்களும் சந்தனமும் அவர்களுக்கு வழங்கப்பட்டன. பின்னர் கிருஷ்ணர் மற்றும் பலராமர் தலைமையில் எல்லா அரசர்களும் வேத முறைப்படி முனிவர்களுக்கு வணக்கம் செலுத்தினார்கள். முனிவர்கள் வசதியாக அமர்ந்த பின் தர்மத்தின் பாதுகாவலனாக அவதரித்த பகவான் கிருஷ்ணர் அரசர்களின் சார்பில் முனிவர்களை வரவேற்று உரை நிகழ்த்தினார். கிருஷ்ணர் பேச துவங்கியதும் அவரின் பேச்சை கேட்டு பயன்பெற எல்லோரும் விரும்பியதால் அங்கு நிசப்தம் நிலவியது. பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு பேசினார். இங்கு குழுமியிருக்கும் முனிவர்கள் மற்றும் துறவிகளின் புகழ் ஓங்குக. இன்று நம் ஜன்மம் சாபல்யம் அடைந்ததை நாம் உணர்கிறோம். ஏனெனில் வானவர்களாகிய தேவர்களும் காண விரும்பும் உயர் ஞானிகளும் முக்தி அடைந்தவர்களுமான முனிவர்களையும் துறவிகளையும் இன்று நாம் நேருக்கு நேர் காண்கிறோம். பக்தி தொண்டில் புதிதாக ஈடுபட்டு ஆலயத்தில் இருக்கும் மூர்த்தியை மட்டும் வழிபடுபவர்கள் பகவான் எல்லோருடைய இதயங்களிலும் வீற்றிருக்கிறார் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். அவர்களும் இச்சைகளின் பூர்த்திக்காக பல தெய்வங்களை வழிபடுபவர்களும் இத்தகைய மகான்களின் முக்கியத்துவத்தை அறியாமல் இருக்கிறார்கள். இந்த மகான்களை கண்களால் கண்டு அவர்களின் பாத கமலங்களை தொட்டு அவர்களின் நலன்களை விசாரித்து பக்குவமாக அவர்களை வணங்குவதால் பயன் பெறலாம் என்பதை அவர்கள் அறியார்கள். புதிய பக்தர்களும் மதத்தை மட்டும் கடைபிடிப்பவர்களும் மகாத்மாக்களின் மகிமையை புரிந்து கொள்வதில்லை. அவர்கள் ஆலயத்துக்கு சென்று மூர்த்தியை வழிபடுவதை ஒரு வழக்கமாக மட்டும் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அடுத்த தளமான பர உணர்வு நிலைக்கு உயரும் போது மகாத்மாக்கள் மற்றும் பக்தர்களின் முக்கியத்துவத்தை உணர்கிறார்கள். அந்த நிலையை அடைபவன் பக்தி தொண்டில் ஈடுபட தொடங்கியிருப்பவன் முனிவர்கள், பக்தர்கள் மற்றும் துறவிகளின் முக்கியத்துவத்தை அறிய மாட்டான் என்று பகவான் கிருஷ்ணர் கூறினார். கிருஷ்ணர் தொடர்ந்து பேசினார். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை மேற்கொண்டு புனித நீராடி ஆலயங்களில் உள்ள மூர்த்திகளை தரிசிப்பதால் மட்டும் ஒருவன் புனிதம் அடைவது இல்லை. ஆனால் முழுமுதற் கடவுளின் பிரதிநிதியாக ஒரு மகாத்மாவை அல்லது பெரும் பக்தரை தரிசிப்பவன் உடனடியாக புனிதம் அடைகிறான். புனிதமடைவதற்கு அக்னி, சூரியன், சந்திரன், பூமி, நீர், காற்று, ஆகாயம், மனம் ஆகியவற்றை பூஜிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த அடிப்படை தத்துவங்களையும் அவற்றிற்கான தெய்வங்களையும் பூஜிப்பதன் மூலம் ஒருவன் குரோதங்களிலிருந்து விடுபடலாம். ஆனால் குரோதங்கள் பால்பட்டவனின் பாவங்கள் அவன் ஒரு மகாத்மாவுக்கு சேவை செய்யும் போது உடனடியாக அவனை விட்டு விலகி போகின்றன. சலம், பித்தம், காற்று ஆகியவற்றாலான ஜட உடலை தானாக கருதுபவன், தன் குடும்பத்தையும் உறவினர்களையும் தனக்கு சொந்தமானவையாக கருதுபவன், லௌகீக செல்வங்களை மதிப்பவன் அல்லது நீராடுவதற்காக மட்டும் தீர்த்த யாத்திரை செய்து மகாத்மாக்களோடு உறவாடாதவன் மனித பிறவியை எடுத்தும் கழுதை போன்று மிருகத்துக்கு சமமானவன். உயரதிகாரியான பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு ஆழ்ந்த கருத்துக்களை எடுத்துரைத்த போது முனிவர்களும் துறவிகளும் நிசப்தமாக இருந்து அவர் பேசியதை கேட்டார்கள். வாழ்வு பற்றிய பூரணமான சித்தாந்தங்களை அவர் தெளிவாகவும் சுருக்கமாகவும் எடுத்து கூறியதை அவர்கள் வியந்தார்கள். அறிவில் குறைந்தவன் தன் உடலை தானாகவும் குடும்பத்தினரை தனதென்றும் பிறந்த நாடு போற்றுதற்குரியதென்றும் எண்ணுகிறான். வாழ்வு பற்றிய இந்த கருத்திலிருந்தே நாட்டுப்பற்று என்ற நவீன கால கோட்பாடு தோன்றியுள்ளது. இத்தகைய கருத்துக்களை பகவான் கிருஷ்ணர் கண்டிக்கிறார். தீர்த்தமாடுவதற்காக மட்டும் தல யாத்திரை மேற்கொண்டு அந்த வாய்ப்பை அங்குள்ள மகான்களை சந்திப்பதற்கு பயன்படுத்தாதவர்களையும் அவர் கண்டனம் செய்கிறார். இப்படிப்பட்டவர்களை மிருகங்களுள் மிகவும் முட்டாள் மிருகமான கழுதைக்கு அவர் ஒப்பிடுகிறார். பகவான் கிருஷ்ணரின் கருத்தாளமிக்க உரையை கேட்டவர்கள் அவர் உண்மையில் முழுமுதற் கடவுள், ஆனால் மனித வாழ்வில் பரிபக்குவம் பெறுவது எப்படி என்பதை மக்களுக்கு போதிப்பதற்காக
முந்தைய வாழ்வில் செய்த வினைகளின் பயனாக ஒரு உடலை பெற்றிருக்கும் சாதாரண மனிதனைப் போல் தோன்றுகிறார் என்பதை உணர்ந்தார்கள். இவ்வாறு அவர் சாதாரண மனிதனாக அவதரித்ததும் அவரது லீலைகளில் ஒன்று என்பதையும் அவர்கள் அறிந்தார்கள். கிருஷ்ணர் முழுமுதற் கடவுளே என்ற முடிவிற்கு வந்த முனிவர்களும் துறவிகளும் அவரை நோக்கி பின்வருமாறு பிரார்த்தித்தார்கள். அன்பார்ந்த பகவானே, மனித சமுதாயத்தின் வழிகாட்டிகளாக கருதப்படும் நாங்கள் வாழ்வின் தத்துவத்தை சரிவர அறிந்திருக்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் உமது புறசக்தியின் வலிமை எங்களை குழப்பமடைய செய்கிறது. முழுமுதற் கடவுளாகிய நீர் உமது உண்மை வடிவை மறைத்து ஒரு சாதாரண மனிதனைப் போல் நடந்து கொள்வது எங்களுக்கு வியப்பாய் இருந்தது. இதுவும் உமது அபார லீலையே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. நம்ம இங்க இடத்துலயே வைக்கலாம் ஃபுல் ஸ்டாப். ஓகே மாதாஜி. இது வரைக்கும் விளக்குறேன் நான். இப்போ இவங்க எல்லாருமே எங்க இருக்காங்க? குருஷேத்திரத்துல இருக்காங்க இல்லையா? அங்கதான் இந்த முந்தைய அத்தியாயத்துல வந்து நாம படிச்ச, அதாவது திரௌபதியோட அந்த ராணியர்கள் செய்த உரையாடலையுமே நாம் அங்கதான் படிச்சோம். ஸோ இவ்வாறு அந்த ராணியர்கள் எல்லாமே எடுத்து உரைத்ததெல்லாம் கேட்டு அங்கிருந்த மற்ற குரு வம்சத்து ராணியர்கள் இல்லையா, காந்தாரி, அடுத்து வந்து குந்தி மகாராணி, இவங்க எல்லாருக்குமே சுபேத்திரை, இவங்களுக்கு எல்லாமே வந்து கண்ணில் வந்து ஆனந்த கண்ணீர் இல்லையா. ஸோ கிருஷ்ணர் இவ்வளவு எல்லாமே வந்து எல்லாரையுமே வந்து நம்ம வீட்டுல ஒருத்தரை வந்து நம்ம சமாதானமாகவோ ஒருத்தரை வந்து திருப்தியாகவோ வைக்கிறதே நமக்கு ரொம்ப கஷ்டம் இல்லையா. இப்ப கணவனுக்கு நம்ம சமாதானமா பேசினாலும் அந்த பக்கம் மாமியாருக்கு சமாதானமாகுதான்னு நமக்கு தெரியாது இல்லையா. அந்த பக்கம் மாமனாருக்கு சமாதானமாகதா தெரியாது, இல்ல வந்து பிள்ளைகளுக்கு சமாதானமாகிறதா என்றது தெரியாது. சோ யாரோ ஒருத்தரை தான் நம்மளால சமாதானப்படுத்த முடியும், அதுவும் அந்த தருணத்துல. ஆனா பகவான் கிருஷ்ணர் 16,108 மனைவிமார்களை மணந்து எல்லாரையுமே அன்போட வச்சிருக்கிறாருன்னா அந்த அளவுக்கு வந்து டேலண்ட் யாருக்குமே இருக்காது இல்லையா. அப்படிப்பட்ட ஆற்றல் யாருக்குமே கிடையாது, இறைவன் ஒருத்தருக்கு மட்டும்தான் உண்டு இல்லையா. அது எல்லாமே அவருடைய தெய்வீக குணங்களாலதான் வர்றது. அதை நம்ம அலசி ஆராயணும். எவ்வாறு கிருஷ்ணர் தன்னுடைய மனைவிமார்களை எல்லாமே அவ்வளவு ஆனந்தத்திலே வைத்திருந்தார், யாருக்குமே ஒருத்தரை கண்டு ஒருத்தர் கூட பொறாமை வராத நிலைக்கு எப்படி இருந்தது இல்லையா, அதை நாம யோசிக்கணும். சோ தெய்வீக நிலையை நாம வந்து புரிந்த வண்ணம் இருந்தால் தெய்வீக குணாதிசயங்கள் வந்து எப்பொழுதுமே அந்த சூழலை வந்து அமைதிப்படுத்தும், ஆனந்தம் கொள்ள செய்யும் இல்லையா. அந்த நம்ம 16வது அத்தியாயத்துல படிக்கிறோம் இல்லையா, என்ன இருக்கு அதுல? ஆனா அமானித்வம் அடம்பித்வமா இருக்கும் இல்ல. ஒரு நிமிஷம். அபயம், அபயம், ஆபயம் இல்லையா. அபயம், பயம் என்றால் பயம். ஆபயம் மீன்ஸ் பயமற்ற தன்மை இல்லையா. அங்க கொடுத்திருக்கிறதே வந்து அபயம், பயமற்ற தன்மை. அடுத்து ஒருவருடைய இருப்பிலிருந்து தூய்மைப்படுத்திக் கொள்ளுதல், ஞானம் இல்லையா. யோகம் என்பது இறைவனுக்கும் தனக்கும் ஏற்படக்கூடிய சம்பந்தம் இல்லையா. அதுக்கப்புறம் விவஸ்திதக, அதாவது சூழ்நிலை. அதுக்கப்புறம் வந்து தானங்கள். அடுத்து வந்து தமக அப்படின்னா மனதை கட்டுப்படுத்துதல் இல்லையா. யக்னங்கள், அதாவது யக்னங்கள் செய்யறது. அடுத்து சுவாதாய, அதாவது வேத சாஸ்திரங்கள்ல விற்பனர் ஆகிறது. அப்புறம் தவங்கள் மேற்கொள்றது இல்லையா. அடுத்து எளிமையாக இருத்தல், அகிம்சையை வந்து பரிபாலிக்கிறது, உண்மையாக இருத்தல் இல்லையா. கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவரம் இல்லையா. சாந்தம் இல்லையா, அதாவது சாந்தி அப்படின்னா ஒரு அமைதியான ஒரு மனநிலை. அதாவது ரெண்டு பக்கம் ப்ராப்ளம் இருக்குனாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வந்து அவங்க வந்து நான் இந்த சார்புக்கு தான் போறேன் அந்த சார்புக்கு தான் போறேன்றதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து சமநோக்கோட பார்க்கக்கூடிய அந்த ஒரு பக்குவம் இல்லையா. மேலும் வந்து குற்றம் காண்பதில் விருப்பமற்ற தன்மை, தயை, அதாவது கருணை. அதுக்கப்புறம் வந்து எல்லோரிடத்திலுமே வந்து தயை யாருக்கு கொடுக்கணும், நம்ம எல்லோரிடத்திலுமே நம்ம காட்ட வேண்டிய ஒன்று இல்லையா. அதுக்கப்புறம் பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. அதுக்கப்புறம் வந்து ஜென்டில்னஸ் அப்படின்னாக்கா பெருந்தன்மையோட நடந்துக்கிறது இல்லையா. ஜென்டில்னஸ், மாடஸ்டி. அதுக்கப்புறம் வந்து உறுதி கொண்டு நடக்கிறது. அதுக்கப்புறம் வந்து கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். அது எதுக்கு இதுக்கு வருதா? இது சொல்லுங்க. இருக்கு
மார்தவம், ஜென்டில்னஸ்னாலே வந்து ஒரு பெருந்தன்மையோட நடந்துக்கிறது. கண்ணியம்னு கண்ணியமோட போட்டுக்கோங்க. மார்க்கம்னா கண்ணியம், ஸ்ரீனா வெட்கம், ஓகே. அச்சாபலம்னா மன உறுதி, தேஜன வீரம், ஷமானா மன்னிக்கும் தன்மை, திருதினா தைரியம், சௌச்சம்னா தூய்மை, அக்ரோகனா பொறாமை வந்து விடுபட்ட தன்மை இது. ஓகே. அதுக்கப்புறம் மதிப்பை எதிர்பார்த்தல், யாராவது ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு நினைக்காம இருக்கிறது இல்லையா. அதுக்கப்புறம் குவாலிட்டிஸ், சம்பந்தம், இது எல்லாமே வந்து தெய்வ சம்பத்தின்னு சொல்லுவாங்க. இது நம்ம அசுர சம்பத்தியோட சம்பத்தின்னாக்கா ஆஸ்திகள்னு அர்த்தம். ஓகே. தெய்வ சம்பத்தின்னா இது எல்லாமே தெய்வ சம்பத்தி, இதெல்லாமே ஆஸ்திகள். ஆக்சுவலி ஒரு நபர்கிட்ட இதெல்லாம் இருக்குன்னா அதுதான் அவங்களுடைய உண்மையான ஆஸ்திகள். ஒருத்தர்கிட்ட வந்து அடுத்தவங்களை வந்து துன்புறுத்தாத அந்த குவாலிட்டிஸ், அடுத்தவங்களை வந்து தவறு காணாத ஒரு குவாலிட்டி, அடுத்தவங்களை வந்து குற்றம் சொல்லாத இருக்கக்கூடிய குவாலிட்டி, இந்த மாதிரி குவாலிட்டிஸ் எல்லாம் ஒருத்தவங்க வந்து பயிற்சி பண்ணியிருக்காங்கன்னா அது எல்லாமே அவங்களுடைய ஆஸ்திகள். ஆக்சுவல் நித்தியமான ஆஸ்திகள். அது நம்மளோடய தான் போகக்கூடிய ஆஸ்திகள். ஓகே. இங்க விட்டுட்டு போக மாட்டோம். இட் வில் கம் அலாங் வித் அஸ். இதெல்லாம் தெய்வீகமான இயல்புகள் ஆக்சுவல். ஓகே. ஆனா நம்ம நிறைய அசுர இயல்புகளை தான் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அதை நம்ம பார்க்கணும். இப்படி பகவானுடைய குவாலிட்டிஸ் நம்ம வந்து இது நம்ம குறிப்பா நமக்காக சொன்ன இத்தனோண்டே. ஆனா பகவான்கிட்ட அன்லிமிட்டெட் குவாலிட்டிஸ் இல்லையா. கருணையை கருணை வந்து அவரை மாதிரி கருணை உள்ளம் யாருக்குமே இருக்காது இல்லையா. அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலயுமே அவருக்கு நம்ம எங்கேயுமே ஈக்குவேட் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு குவாலிட்டிஸ், இயல்புகளை கொண்டவர். இவ்வாறு அவங்க பேசிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துல யாரெல்லாம் வராங்க, இத்தனை ரிஷி முனிகள் வராங்க ஆக்சுவலி இல்லையா. அதாவது துவைபாயன வியாசர் முதல் கொண்டு நாரத மகரிஷி இல்லையா, அங்கிருந்து வாமதேவர் வரைக்குமே வராங்க. அகஸ்தியர், வாமதேவர், இவங்க எல்லாருமே வரும்பொழுது ஸோ அதாவது மேல இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாருமே வந்து கீழே இறங்கி வரும்பொழுது ஸோ அது வந்து பார்க்கறதுக்கே வந்து கண்கொள்ளா காட்சி இல்லையா. அப்போ அவங்களால எப்படி ரிசீவ் பண்ணணும் இல்லையா. அங்க இருக்கக்கூடியவங்க வந்து அவங்கள வந்து வரவேற்கும் விதத்தை பார்க்கணும். அவங்களுக்கான ஆசனங்களை கொடுத்து அவங்களுக்கு பாத சேவனம் செய்து இல்லையா அமர்த்தி, மேலும் தூப சந்தன மாலைகள் எல்லாமே கொடுத்து இப்படிதான் ஒருத்தரை வந்து வரவேற்கணும். ஒரு ஆன்மீகமா இருக்கக்கூடிய ஒரு நபரை நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும்னா அவங்களுக்கு வந்து வீட்டுல வந்த உடனே அவங்களுக்கு ஒரு ஆசனத்தை கொடுத்து அவங்களுக்கு பாத சேவனம் செய்து அவங்களுக்கு மாலை சூடி, இது இன்றைக்கு கூட நம்ம இஸ்கான்ல வந்து இதை ஃபாலோ பண்றாங்க. இப்போ ஒரு மகாராஜ் வந்தாங்கன்னாக்கா இந்த செயல் வந்து செய்யறாங்க. ஆனா யார் செய்யணும்னா வென்லி பிரபுஸ் தான் பண்ணுவாங்க. அந்த காலகட்டத்திலுமே வந்து அரசர்கள் தான் செய்திருக்காங்க இந்த இடத்துல அப்படிங்கறத வந்து பார்க்கணும். பின்னர் கிருஷ்ணர் மற்றும் பலராமர் தலைமையில் உள்ள எல்லா அரசர்களும் வேத முறைப்படி முனிவர்களுக்கு வணக்கம் செலுத்தினார்கள். ஸோ நமஸ்காரங்கள் இல்லையா. ப்ளீஸ் அக்செப்ட் மை ஹம்பிள் ஒபேசன்சஸ் அப்படின்னு நம்ம காமனா ஒரு இது டெக்ஸ்ட் இருக்கு இல்லையா. அது நம்ம மனஸ்பூர்த்தியா நம்ம கண்டிப்பா செய்யணும். அது ரொம்ப முக்கியம். முனிவர்கள் வசதியாக அமர்ந்த பிறகு தர்மத்தின் பாதுகாவல் அவதரித்த கிருஷ்ணர் வந்து எல்லா அரசர்களுடைய சார்பாக அவர் வந்து பின்வருமாறு பேசலாகிறார் இல்லையா. என்ன பேசுறாருன்றத பேசும்பொழுது அது வந்து அங்கு நிசப்தமும் நிலவியது. அப்படின்னா என்னென்ன செயல்பாடுகள் வந்து மேன்மையான செயல்பாடுகள் அப்படிங்கிறதையுமே வந்து ரொம்ப அழகா சொல்றார் ஆக்சுவலி. ஸோ எல்லாருக்குமே வணக்கத்தை சொல்றார். இன்றைய நம் ஜென்மம் சாபல்யம் அடைந்தது. ஏன்னா காண முடியாத காட்சி இல்லையா. ஸோ ஒரு நல்ல ரிஷிமுனிகள் எல்லாமே வந்து அதாவது கிரேட் ரிஷிஸ் எல்லாருமே அந்த இடத்துல நாரத முனி எல்லாருமே வந்து பார்க்கும் பொழுது ஸோ அது வந்து கண்கொள்ளா காட்சி இல்லையா. இனிமே நம்ம கண்கொள்ளா காட்சின்றதை விட கிடைத்தற்கரிய காட்சி. ஓகே. அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ மேலும் பக்தி தொண்டில் புதிதாக ஈடுபட்டு ஆலயத்திற்கு மூர்த்தியை மட்டுமே வழிபடுபவர்கள் அப்படின்னா கனிஷ்ட அதிகாரி. பகவான் எல்லாருடைய ஹிருதயங்களையும் இருக்கின்றார் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். ஏன்னா பகவான் வெறுமனே கோயில்ல தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க யாரு, கனிஷ்ட அதிகாரிகள் இல்லையா. சோ மாணவர்களாகிய தேவர்களும் காண விரும்பும் உயர் ஞானிகளும் முக்தி அடைந்தவர்களுமான முனிவர்களையும் துறவிகளையும் இன்று நாம் நேருக்கு நேர் காண்கின்றோம் என்று ரொம்ப அழகா பேசுறார். சோ பக்தி தொண்டில் புதிதாக ஈடுபட்டிருக்கும் ஆலயத்திற்கு ஈடுபட்டு ஆலயத்தில் இருக்கும் மூர்த்தியை மட்டுமே வழிபடுபவர்கள் வந்து பகவான் நம்முடைய ஹிருதயத்துல இருக்காங்கன்ற அந்த ஞானம் வந்து அவங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்றார். மேலும் நம்முடைய இச்சைகள் இந்த பிரபஞ்சத்துல வந்த பிறகு நமக்கு எத்தனையோ பௌதீக இச்சைகள் இல்லையா. ஆன்மீக இச்சை இருந்தா விட தேவர்கள் கிட்ட நமக்கு அதுக்கு வழி மார்க்கம் கொடுப்பாங்க. ஆனா நம்ம ஆன்மீக இச்சை அவங்க கிட்ட கேட்கறதே கிடையாது. நமக்கு வேண்டியது எல்லாமே பௌதீக பொருட்கள் இல்லையா, பௌதீக வசதிகள். அதைத்தான் நாம என்ன பண்றோம்,
இந்த பர்டிகுலர் தேவதை வழிபாடுல வழிபட்டு நாம் அதை வந்து அடைகின்றோம் இல்லையா? சோ அப்படி, அதாவது சகாம கர்ம யோகம். அவர்கள் பாத கமலங்களை தொட்டு அவர்களின் நலன்களை விசாரித்து பக்குவமாக அவர்களை வணங்குவதால் பயன் பெறலாம் என்பதை அவர்கள் அறியார்கள். அதாவது அதாவது இச்சைகளின் பூர்த்தியாக பல தெய்வங்களை வழிபடுபவர்களும் இத்தகைய மகான்களின் முக்கியத்துவத்தை வந்து நாம அறியாமல் இருக்கிறார்கள். இவர்களை வணங்கினால் கூட அவங்க கூட நமக்கு கொடுப்பாங்க. ஆசீர்வாதங்கள் கொடுக்கும் பொழுது நமக்கு அந்த ஆசீர்வாதங்களால் நாம செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நாம என்ன அடையணுமோ அது கண்டிப்பா அடைவோம். நமக்கு இதுதான் அவங்க அடையணும்னு வந்து அவங்க கொடுக்க மாட்டாங்க. பட் ஆசீர்வாதங்கள் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். தேவ வழிபாடு பண்ணிதான் நம்ம அதை செய்யணும்னு அவசியமே கிடையாது. புதிதாக ஆனா இதை வந்து ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய சித்திகளை வந்து ஞானிகள் இல்ல, யோகிகள் வந்து அவங்களுடைய அஷ்ட சித்திகளை கொண்டு பௌதீக செயல்களுக்கு அவங்க உபயோகப்படுத்துவாங்க. அதுதான் மிக தவறான ஒன்று இல்லையா? புதிய பக்தர்களும் மதத்தை மட்டும் கடைபிடிப்பவர்களும் மகாத்மாக்களின் மகிமையை புரிந்து கொள்வதே கிடையாது. ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஏன் ஒரு கிரேட் பர்சனாலிட்டி, ஒரு ஆச்சாரியா, ஒரு குரு, அவருடைய மதிப்பு வந்து ஒரு சாதாரண மனிதருக்கு கண்டிப்பாக தெரியறதில்லை இல்லையா? குருனுடைய மதிப்பு வந்து குருவினுடைய அவருடைய குருன்னா என்ன, யாரு அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சின்ற பிறகுதான், குரு ஸ்தானத்திற்கான மதிப்பு தெரிஞ்ச பிறகுதான் நாம வந்து குருனுடைய தன்மையை வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனா குருவை பற்றி ஒண்ணுமே தெரியாம இவர் அந்த குரு இந்த குருன்னு போகும்போது ஒண்ணுமே நமக்கு புரியாது இல்லையா? அவருக்கு உண்மையான மதிப்பை கூட நம்மளால கொடுக்கக்கூடிய அந்த குவாலிபிகேஷன் நமக்கு இருக்கவே இருக்காது. அவர்கள் ஆலயத்துக்கு சென்று மூர்த்தியை வழிபடுவதை தவிர வழக்கமா மட்டும் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடுத்த தலமான பர உணர்வு அப்படின்னா நித்தியமான உணர்வு, அதாவது இந்த ஆத்ம உணர்வு நிலைக்கு உயரும் பொழுது மகாத்மாக்கள் மற்றும் பக்தர்களின் முக்கியத்தை உணர்கிறார்கள். இது 100% நாம் எல்லாரும் கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு இந்த ஸ்ரீல பிரபுபாதருடைய இயக்கத்தினால நாம் இப்போ முயல்கின்றோம் இல்லையா? we are able to realize ஒரு ஆச்சாரியாருடைய முக்கியத்துவம், ஒரு குருனுடைய முக்கியத்துவத்தை எல்லாமே நம்ம அட்லீஸ்ட் ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இதெல்லாம் செய்வதால நமக்கு ஓரளவுக்கு உணர்வதற்கான பாக்கியத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். இன்னும் பாதை இருக்கிறது. இப்பதான் நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் படிச்சோம் இல்லையா? அவருடைய இதுல இன்னும் நான் நிறைய தூரம் போகணும்னு சொல்றாரு இல்லையா? அது போல நமக்கும் சிறு தூரம் இருக்கிறது. அதை வந்து உண்மையாவே உள்ளதை உள்ளபடி புரிஞ்சுக்கிற அளவுக்கு இன்னும் நம்ம அந்த தூரத்தை கடக்கல. ஆனா அதுக்கு முக்கியத்துவம் என்னன்றது நமக்கு தெரியும் இல்லையா? அந்த நிலையை அடைபவன் பக்தி தொண்டில் ஈடுபட தொடங்கி இருப்பான். நாம் எல்லாரும் கூட பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கோம். குருனுடைய முக்கியத்துவமும் நமக்கு தெரியும். முனிவர்கள், பக்தர்கள் மற்றும் துறவிகளின் முக்கியத்துவத்தை அறிய மாட்டான் என்று பகவான் கிருஷ்ணர் கூறுகின்றார். நாம் ஈடுபட்டிருப்போம், தொடங்கி இருப்பவனுக்கு வந்து அவ்வளவு தெரியாது. நம்ம இன்னும் முழுசா தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். கிருஷ்ணர் பேசுறார், புண்ணிய தலங்களுக்கு இது நான் நிறைய வாட்டி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? வெறுமனே நம்ம தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு அங்க போயிட்டு கோயில சேவிச்சுட்டு அடுத்து வந்து ஸ்நானம் பண்ணிட்டு வந்தா நமக்கு எல்லாமே வந்து நன்மை வந்துடும் நினைக்க கூடாது. அதையும் தாண்டி அங்க இருக்கக்கூடிய உன்னதமான ஆத்மாக்கள் இடத்துல போய் நாம என்ன பண்ணணும், அந்த ரிஷி முனிகள் யாராவது நம்ம பாக்குறோம்னா, இப்ப நாம எல்லாம் ஒரு டிவோட்டிஸ், நம்ம வந்து யாத்திரைகளுக்கு போகும்போது அங்க சீனியர் டிவோட்டிஸ் லெக்சர்ஸ் பிரவோச்சன் நமக்கு புரியுதோ இல்லையோ நம்ம கண்டிப்பா கேட்கணும் உட்காந்து. அந்த பொறுமையை தான் நம்ம வளர்த்துக்கணும். அது நமக்கு புரியாத பட்சத்துல தான், ஆனா அந்த பிரபுஜி என்ன சொல்ல வர்றார், அந்த மகாராஜ் என்ன சொல்ல வர்றார், அத்தனை கருத்துக்களுமே நாம எந்த அளவுக்கு பணிவோடு அதை கேட்க ஆரம்பிக்கிறோமோ, அந்த பாஷா புரியல அப்படின்னு நாம் நினைப்போம். அது புரியலனாலும் அமைதி காத்து அதன் மீது நாம் மனதை லயித்தால் நமக்கு என்ன கருத்துக்கள் வந்து அடையணுமோ அது எந்த ரூபத்திலயும் வந்து சேர்ந்துடும். அங்கே நம்முடைய பணிவு, அடக்கம் இதுதான் வந்து கருதப்படுகிறது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாம நம்ம அங்க போய் உட்காந்துட்டு பிரசங்கத்துல பக்கத்துல இருக்கிறவங்ககிட்ட நம்ம பேசிட்டு இருந்தோம்னா அது பேர் வந்து நானும் வந்து பிரசங்கத்துல இருந்தேன்ற மாதிரிதான் பிரசங்கம் இல்லையா? அது வந்து என்றைக்குமே நன்மை பயக்காது. அதுதான் இந்த இடத்துல வந்து கண்டிக்கிறார் யாரு? கிருஷ்ணர். கடவுளின் பிரதிநிதி ஆகிய ஒரு மகாத்மாவை அல்லது பெரும் பக்தரை தரிசிப்பவன் உடனடியாக புனிதம் அடைகின்றார். இது 100% ட்ரூ. அவங்கள தொட்ட அந்த காற்று நம்மள பட்டா கூட நம்ம வந்து எத்தனையோ ஜென்ம பாவங்கள்ல இருந்து நமக்கு மோட்சம் உண்டு. அதனால்தான் புனிதமான மனிதர்களை நாம கண்டிப்பாக தரிசனம் பண்ணணும், சேவிக்கணும். இது ரொம்ப முக்கியம். புனிதம் அடைவதற்கு அக்னி, சூரியன் இதெல்லாம் வந்து காற்று, இந்த பஞ்சமகாபூதங்கள், மனம் ஆகியவற்றை பூஜிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது இல்லையா? அதெல்லாம் தேவ வழிபாடுல நம்ம பண்றோம். இந்த அடிப்படை தத்துவங்களை அவற்றுக்கான தெய்வங்களை பூஜிப்பத்தின் மூலம் ஒருவன் குரோதத்திலிருந்து விடுபடலாம். கோபத்திலிருந்து நம்ம வெளியே வரலாம். ஆனால் குரோதங்கள்
பால்பட்டவனின் பாவங்கள் அவன் ஒரு மகாத்மாவுக்கு சேவை செய்யும் போது உடனடியாக அவனை விட்டு விலகி போகின்றன. சோ அவன் கோபத்தில் இருந்தபோது செய்த பாவங்கள் அனைத்துமே எப்ப விலகும்? கோபத்துல இருந்து தான் நம்ம விடுபட முடியுமே ஒழிய கோபத்தின் போது நாம செய்த செயல்களுடைய பாவங்கள்ல இருந்து நம்ம விடுபட முடியாது. ஆனா அதே ஒரு மகாத்மாவுடைய தரிசனம் நமக்கு அத்தகைய பாவங்கள்ல இருந்து நம்மள விளக்கத்துக்கான மார்க்கம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சலம், பித்தம், காற்று ஆகியவற்றின், அதாவது இந்த உடல் பஞ்சமகாபூதங்களால் ஆனது இல்லையா, தான் என்று கருதுபவன், இந்த உடல் தான் நான் என்று கருதுபவன், தன் குடும்பத்தையும் உறவினர்களும் தனக்கு சொந்தமானவை என்று கருதுபவன், இந்த பிரபஞ்சம் என் நாடு என் மக்கள் இல்லையா, அந்த இது பாலிசி, இந்த பிரபஞ்சமே நம்முடையதுன்னு நினைக்கிறோம். இங்க இருக்கக்கூடிய அனைவருமே நம்ம சொந்த பந்தங்கள். அப்படிப்பட்ட ஒரு பரோபகாரத்தை தான் கொண்டு வரணும். ஒன்லி இந்த இன்னர் சர்க்கிள்லயே இருக்கக்கூடாது. நம்முடைய சர்க்கிளை வந்து பெருசு பண்ணணும். அப்ப மனசும் கூட பெருசாகும். எப்ப நம்ம சர்க்கிள் சின்னதா இருக்கும், இப்ப மனசும் வந்து சிறியதாகத்தான் இருக்கும். ஓகே, சோ உறவாடாதவன் மனித பிறவி எடுத்தும் கழுதை போன்ற மிருகத்திற்கு சமமானவன் அப்படின்னா புத்தி இல்லாதவன் முட்டாள் என்று சொல்லப்படுகிறது. ஓகே, உயர் அதிகாரியான பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு ஆழ்ந்த கருத்துக்களை எடுத்துரைத்த போது முனிவர்களும் துறவிகளும் வந்து நிசப்தமாக இருந்து அவர் பேசியதை கேட்டார்கள். எல்லாரும் அமைதி காத்து கேட்டார்கள். வாழ்வு பற்றிய பூர்ணமான சித்தாந்தங்களை அவர் தெளிவாக சுருக்கமாகும் இவ்வளவு சிம்பிளா இல்லையா, ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி அடிச்சு சொல்லிட்டார் கிருஷ்ண பரமாத்மா. சோ அறிவில் குறைந்தவன் தன் உடலை தானாகவும் குடும்பத்தினை தான் என்றும் பிறந்த நாடு போற்றுதற்குரியம் என்று எண்ணுகின்றார். இப்ப நான் சொன்ன மாதிரி என் நாடு என் மக்கள் இல்லையா, வாழ்வு பற்றி இந்த கருத்திலிருந்து நாட்டுப்பற்று என்ற நவீன இப்ப எல்லாமே நாம் இந்த கோட்பாடு தான் வச்சிருக்கோம். சோ தீர்த்தமாடுவதற்கு மட்டுமே நாம் புனித தலத்துக்கு போகக்கூடாது. அதே மாதிரி ஒரு கோயில் வழிபாட்டுக்கு மட்டுமே போய் சேவிக்கிறதுக்கு மட்டும் போகக்கூடாது. அங்க இருக்கக்கூடிய புனிதமான ஆத்மாக்களையுமே நாம் சேவித்து அவர்பால் அவர் என்ன கருத்துக்கள் என்ன உபதேசிக்கிறார் அதை கேட்டுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தையுமே நம்ம வளர்த்துக்கணும். அந்த அசோசியேஷனே வந்து நமக்கு வந்து எத்தனையோ ஜென்ம பாவங்கள் இருந்து நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும். அவங்களுக்கு நாம் ஏதாவது தொண்டு செய்தோம்னா அதை விட இன்னும் கிரேட்டான ஒரு நிலை கிடைக்கும். ஆனால் மனித வாழ்வில் பரிபக்குவம் பெறுவது எப்படி என்பதை மக்களுக்கு போதிப்பதற்காக முந்தைய வாழ்வில் செய்த வினைகளின் பயனாக ஒரு உடலை பெற்றிருக்கும் சாதாரண மனிதரை போல கிருஷ்ண பரமாத்மா அங்க வந்து தோன்றினார் என்று சொல்லப்படுகிறது. ஆனா உண்மையிலே வந்து கிருஷ்ணர் வந்து முழுமுதற் கடவுள் தான் அப்படிங்கிறது வந்து அங்கே வந்திருந்த ரிஷி முனிகளால வந்து புரிந்து கொள்ள முடிந்தது. அதன் பிறகு அவர் வந்து அவங்கள சொல்றாங்க, இந்த மாயை வந்து எவ்வளவு, அதாவது இவங்க ரிஷி முனிகளா இருந்தாலும் அந்த மாயைக்குள்ள அவங்க எப்படி அதாவது கட்டுப்படுகிறார்கள் என்பதையுமே அவங்க சொல்றாங்க இல்லையா. மனித சமுதாயம் வழிகாட்டுகளாக கருதப்படும் நாங்கள் அவர் ஓமையை அமைத்து கொடுத்திருப்பாங்க, அதை நாம பின்பற்றி சென்றிருப்போம். அப்படிப்பட்ட அந்த மகாத்மாக்கள் கூட பாத்தீங்கன்னா தத்துவத்தை சரிவர அறிந்திருக்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் உமது புறச்சத்தினுடைய வலிமை, இந்த மாயசக்தியினுடைய வலிமை எங்களை குழப்பம் அடைய செய்கிறது. அவங்களையே கன்ஃபியூஸ் பண்ணதுன்னா நாமெல்லாம் எவ்வளவு கன்ஃபியூஸ் ஆயிருப்போம் இல்லையா. முழுமுதற் கடவுளியாகிய நீர் உமது உண்மை வடிவினை மறைத்து ஒரு சாதாரண மனிதனை போல் நடந்து கொள்வது எங்களுக்கு வியப்பாக இருக்கிறது. இதுவும் உமது அபார லீலையே. இட் இஸ் நாட் ஈஸி. நம்ம எல்லாம் லோ லெவல்ல இருந்தாலும் நம்ம பெருசா காட்டிக்குவோம் நம்ம இல்லையா. அதுதான் நம்முடைய தன்மை. அடுத்தவங்க முன்னாடி நம்ம கிட்ட என்னெல்லாம் பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கோ அதை மட்டுமே சொல்லி நம்ம மேன்மையானவர்கள் என்பதை வந்து நாம அவங்க கிட்ட நிரூபிச்சிருவோம். நம்ம கிட்ட நிறைய குறைகள் இருக்கும், ஆனா அதை நாம் என்னைக்குமே வெளிப்படுத்த மாட்டோம் இல்லையா. ஆனா பகவான் இந்த பிரபஞ்சத்தையே வந்து படைத்தவர் இல்லையா. அவருடைய ஆற்றலை வந்து நம்மளால வந்து எடுத்து விவரிக்க முடியாது இல்லையா. ஆனாலும் தான் ஒரு சாதாரண மனிதன் ஆகக்கூடிய அந்த தளத்திலிருந்து வந்து இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றார். சோ அப்ப அவருடைய சிம்பிளிசிட்டியை வந்து பார்க்கணும் இல்லையா. இங்க படிக்கிறோம் இல்லையா, சிம்பிளிசிட்டி, ஆர்ஜவம் இல்லையா, எளிமை, பகவானுடைய எளிமையைன்னு நம்ம பார்க்கணும். இது எல்லாமே தெய்வீக குணங்கள். இத்தனை குணங்களுமே பகவான்ன்றதுதான் வந்திருக்கு. ஓகே, நாமெல்லாம் இதுல எவ்வளவு நம்ம கிட்ட இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்லையா. ஆனா கண்டிப்பா இந்த குணங்கள் நம்ம கிட்ட இருக்கணும். அப்போ நம்ம வந்து பக்தியில வந்து ஈடுபட்டு இருக்கிறதுக்கும் ஒரு நல்ல பாதை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குணங்களை நம்ம வளர்க்கலனாக்கா கஷ்டம். இதுல வந்து 2 குணங்கள் நான் உங்களுக்கு நிறையவே சொல்லியிருப்பேன். நான் 18 டேஸ்ல கூட சொல்லியிருக்கேன். ஒண்ணு வந்து மன்னிக்கக்கூடிய குணம் இருக்கணும், இன்னொன்னு வந்து குற்றம் காணாமல் இருக்கக்கூடிய குணம் இருக்கணும். இந்த 2 குணங்களை நம்ம விட்டோம்னா அது அங்கேயே வந்து நமக்கு வந்து கோபம் என்பது இருக்காது, பொறாமை இருக்காது இல்லையா. அடுத்தவங்களை நம்ம வந்து மன்னிக்கணும் மதிக்கணும்னு நினைக்க மாட்டோம். இத்தனை குணங்களுமே வந்து அங்க சேர்ந்துடும்.
எல்லாருமே சமமாக பார்க்கக்கூடிய குணம். இந்த 2 குணத்தை நாம வந்து பயிற்சி செஞ்சோம்னா இதுல நிறைய குணங்கள் வந்து நமக்கு வந்து தானாகவே வந்து சேரும். பயமற்ற தன்மை, அடுத்தவங்களையுமே சமமாக பார்க்கக்கூடிய அந்த குவாலிட்டி இதெல்லாம் வந்துரும். தயை வரும் இல்லையா? அந்த கருணை உள்ளம் நமக்கு கிடைக்கும். இது எல்லாமே அடுத்தவங்களை வந்து இம்சிக்க மாட்டோம். நம்ம எளிமையா இருக்கிறத பழகும். இந்த நாம் ஃபர்ஸ்ட் ஃபர்கிவ்னஸ், மன்னிக்கிற தன்மை, அடுத்து குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. இந்த 2 குணங்களை நாம கண்டிப்பா பயிற்சி பண்ணணும். ஓகே ஓகே. வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியவ ச பதீதானாं பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण कृष्ण